இப்போ நம்ம அரிசி மாவு உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நாங்கள் உருண்டை உப்புமான்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அதுக்கு சாப்பாடு செய்கிற அரிசி 2 டம்ளர் ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு இரும்பு வடைச்சட்டி, நல்லா பெரிய வடைச்சட்டியை வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் நல்லா கடலெண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா போட்டு நல்லா வெங்காயம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் வெங்காயத்தை நல்லா வதங்கணும். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்தளவு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை இதில் போட்டுக்கலாம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, வெறும் என்றைக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு போடுற அதே அரிசியை 2 டம்ளர் காலையிலே நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த அரிசி மாவில் செஞ்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நல்லா அது கூட போட்டு நல்லா கிளறிக்கலாம். இது கலர்றதுக்கு தான் நம்ம பெரிய வடைச்சட்டியாக வச்சுக்கணும். அது இரும்பு வடைச்சட்டியாக வச்சுக்கிட்டு அடி பிடிக்காமல் இருக்கும். இது ஒரு 10 நிமிஷமாக கலர்னதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். மாவு நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும் கைவிடாமல். கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான், ஆனால் பண்ணால் ரிசல்ட் நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி இப்போது ஒரு 15 நிமிஷமாக நான் கிளறி எடுத்துக்கிட்டேன். இது நல்லா இப்போ நமக்கு உப்புமா பதத்தில் நல்லா உருண்டு நல்லா வந்திருக்குது. இப்போது இந்தளவு வரணும். இந்தளவு நம்ம நல்லா பாத்திரத்திலே போட்டு வதக்கி எடுத்தோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். இது கடைசியாக இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நமக்கு உருண்டை உப்புமா ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.